ஐயோ! ஒரு மனுஷன் செவ்வாழிய விருதெல்லாம் வாங்கி நல்ல பேரோட போய் சேர்ந்திருக்காரு. அவரோட பேர கெடுக்கிறதுக்குன்னே இந்த சிவகுமார் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காருன்னு நான் நெனைக்கிறேன். சீரியஸா அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல. ஜாக்லினோட கன்னத்த கிள்ளிட்டே இருக்காரு போல இருக்கு. ஜாக்லின் வந்து கிள்ள வேண்டாண்ணா, ஐயோ அண்ணா வலிக்குதுண்ணா வலிக்குதுண்ணா அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பொண்ணு டீசென்ட்டா அப்படிதான் சொல்ல முடியும். அதாவது கிள்றது தொடுறது பிடிக்கல ஜாக்லினுக்கு. ஸோ அது அவங்க டீசென்ட்டா கிள்றது வலிக்குதுண்ணா வலிக்குதுண்ணா அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு நமக்கு தெரியல. திரும்ப திரும்ப கிள்ள வராரு. பவித்ராவும் வந்துட்டு வேண்டாண்ணா விட்டுரு. பவித்ரா இன்னொரு பாவம். ஸோ பவித்ரா வேண்டாண்ணா விட்டுருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சாஃப்டாக சொல்கிறாங்க. சொன்னோடனே இவர் வந்துட்டு நீங்கள் பாருங்கள் இப்படி தான் கிள்றேன், இது வலிக்குமான்னு கேட்குறாங்க. உடனே பவித்ரா வந்து இல்லை இது வலிக்காது அப்படிங்கிறாங்க. இது வலிக்காதுங்க, இது வலிக்குதுன்னு ஜாக்லின் சொல்லலை, நீ தொடுறது பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. அது இதை விட எவ்வளோ டீசெண்டாக அவங்க சொல்ல முடியும்? அது புரியலையா? அன்னைக்கு இப்படி தான் சௌந்தர்யா தோல் மேலே கைப்படும். சௌந்தர்யா க்ளீனாக அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்காங்க. அவ்வளோ நல்லா தெரியுது அவங்க ஃபேஸ்லேயே. சௌந்தர்யாவோட தோளில் கை போட்டுட்டு உங்களுக்கு பிரச்சனை இல்லைல்ல நான் போடுறதுனால, ஆர் யூ கம்ஃபர்டபுள்? அவர் ரொம்ப ஜென்டில்மேனா. அவரை வளர்த்தது பொம்பளைங்களா? எங்களையெல்லாம் என்ன 10 செட்டு ஆம்பளைங்களா வந்து வளர்த்தாங்க? எங்களையும் அம்மா பாட்டி தான் வளர்த்தாங்க. அது பொம்பளைங்க வளர்த்தாங்களாம். அதனால் வந்துட்டு அவர் வந்து தொடமாட்டாராம். ரொம்ப கேட்டுட்டு தான் டீசெண்டாக பிஹேவ் பண்ணுவாராம். என்ன மாதிரி இது ஆட்டிடியூட் இது? எப்பா தயவு செஞ்சு அந்த சுஜாவரணியை ஃபஸ்ட்டு இதில் சீசனில் வைல்டு கார்டை கொண்டு வந்த மாதிரி இந்த சீசன்லேயும் கொஞ்சம் வைல்டு கார்டை கொண்டு வாங்க. அப்போ தெரியும் இவருக்கு பொம்பளைங்க வளர்த்தாங்களா ஆம்பளைங்களை வளர்த்தாங்களா என்ன பண்ணணும்னு. சுஜாவரணி தான் இதுக்கு ஒரு சரியான இது கொடுக்க முடியும். இந்த ரிக்வெஸ்ட் மட்டும் பிக் பாஸ் ஏற்றுப்பாங்களா?